ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம அவல் தேங்காய் வச்சு ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்நாக் பண்ணிடலாம். இதுக்கு அவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்துக்கேன், நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு தேவைப்படும் நமக்கு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அவல் எடுத்தோம் இல்லையா, இதை தண்ணியில் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. அதில் டஸ்ட்டெல்லாம் இருக்கும்ல, தண்ணி ஊற்றி நம்ம கழுவிடலாம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்படி வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். இதில் கோதுமை மாவு ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவும் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியாக தானே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் கட்டியும் கலக்கி வச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் ஸ்மூத்தாக கலக்கி வச்சுக்கலாம். இதில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம அவல் எடுத்து வச்சோம்ல, இது அவலை ஆட் பண்ணிக்கோங்க. அவலை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து வச்சோன்னா இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவலையும் தேங்காயையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை எடுத்து வச்சோம்னா இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை போட்ட உடனே அது கொஞ்சம் தண்ணி விடும். அவல் இதிலே நமக்கு நல்லா வெந்துடும். இப்போ சர்க்கரையில் உள்ள தண்ணியெல்லாம் தேங்காய் நல்லா உறிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ அந்த சர்க்கரை கூட நமக்கு தேங்காயும் அவலும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். அவல் தேங்காய் சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இது லைட்டாக இப்போ ஆறி இருக்குது. இப்போ இதை சின்ன பாலாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம சின்ன உருண்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த உருண்டை இப்படி சாப்பிட்றதுக்கே நல்ல டேஸ்டியாக இருக்கும். அவல் தேங்காய் சர்க்கரை உருண்டை இது அப்படியே குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப இஷ்டப்படுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணிடலாம். இதில் குழிப்பணியார சட்டி வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காஞ்சிருச்சு. இந்த உருண்டையை நம்ம இந்த மாவில் முக்கி போட்டுக்கலாம். மாவு ரெடி பண்ணி வச்சோன்னா இதை முக்கி இதில் ஊற்றிக்கோங்க. எல்லாமே நம்ம ஊற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொரியட்டும். மேலே கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருக்குல்ல, இப்போ நம்ம இதை மாற்றி போட்டுக்கலாம். தேங்காய் சர்க்கரை அவல் சுவையோடு சூப்பராக இருக்கும். சைடும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான நம்ம குயிக்காக இது பண்ணிடலாம். பிள்ளைகளுக்கு டேஸ்டியான அவல் தேங்காய் வச்சு ஒரு குழிப்பணியாரம். இதே மாதிரி நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எண்ணெய் நமக்கு அப்படியே இருக்கும். அடுத்தது நம்ம இப்படியே எண்ணெய் ஊற்றாமலேயே இதிலே நம்ம ஆட் பண்ணி சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வெடியும் முறுமுறுன்னு இருக்கும், உள்ளுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நம்ம உருண்டை வச்சுருக்கோம்ல, அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்நாக் 10 நிமிஷத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக் இது. 10 நிமிஷத்தில் நம்ம டேஸ்டியான ஒரு ஸ்நாக் பண்ணிட்டோம் பாருங்கள்.
பாருங்கள் உள்ளுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.